விஜய் மாமா, விஜய் மாமா, எலெக்ஷன்ல எங்க விஜய் மாமாவுக்கு ஓட்டு போடுங்கன்னு எங்க அப்பா அம்மா கிட்ட அடம் பிடிச்சேன் மாமா. நீங்க சொன்ன பேச்ச நம்பியும் நான் அடம் பிடிச்சதாலேயும் சின்ன புள்ள மனசோட உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க மாமா. பிள்ளைங்க பாதுகாப்பு, பிள்ளைங்க எதிர்காலம் அப்படின்னு கண்ணீர் வர பேசுனீங்களே மாமா. ஆனா மாமா, நான் 3 வயசு பச்சை புள்ள காம கொடூர மிருகங்களிடம் சிக்கிட்டேன் மாமா. கதறி கதறி அழுதே மாமா. வழியில துடிச்சேன் மாமா. என் உடம்புல இருந்து கண்ணீருக்கு பதிலா ரத்தத்துல இருக்கிற செல் எல்லாம் துடி துடித்து வெளியேறியது மாமா. யாராவது காப்பாத்துங்கன்னு கடைசி வரைக்கும் கத்தினேன் மாமா. ஆனா யாருமே வரல மாமா. தெரி படத்துல வர மாதிரி விஜய் மாமா வருவாரு, லியோ படத்துல வர மாதிரி விஜய் மாமா சண்டை போடுவாரு, சர்க்கார் படத்துல வர மாதிரி விஜய் மாமா என்னை காப்பாத்துவாருன்னு கடைசி மூச்சு போற வரைக்கும் நம்பினேன் மாமா. தெரியல வந்த ஹீரோவும் வரல, லியோல வந்த ஹைனாவும் வரல, சர்க்கார்ல வந்த விஜய் மாமாவும் வரல. சிங்க பெண்கள் வருவாங்க காப்பாத்துவாங்கன்னு நீங்க சொன்னீங்கல்ல மாமா, யாருமே வரல மாமா. சினிமா வேற, ஆட்சி அதிகாரம் வேற. திரையில ஹீரோவா இருக்கிறவங்க தரையில ஜீரோவா இருப்பாங்கன்னு நிரூபிச்சிட்டீங்க மாமா. நான் செத்த பிறகும் என் உயிர் போன உடம்புக்கு கூட நிம்மதி கிடைக்கல மாமா. என் ரத்த கரை கூட இன்னும் காயல மாமா. ஆனா நீங்க சிம்ரன் கூடவும் சிம்பு கூடவும் போட்டோ எடுத்து போடுறீங்க. நீங்க போட்டோ எடுக்கும்போது கொஞ்சம் கூட உறுத்தலையா மாமா? என் பிணத்தின் மீது உங்களுக்கு ஞாபகம் வரலையா மாமா? காமுகர்கள் என் வாயை பொத்தி உயிரை குடித்த போது கத்த கூட நாதி இல்லாம போனேனே மாமா. கடந்த ஆட்சியில என்ன மாதிரி குட்டி குழந்தைங்க இது மாதிரி ஆனப்ப அப்பான்னு சொன்ன ஸ்டாலின் தாத்தாவும் வரல. இப்போ உங்க மாமா நான் இருக்கேன்னு சொன்ன நீங்களும் வரல. ஆனாலும் உங்க மேல கோவம் இல்லை மாமா. இப்பவும் மாமான்னு தான் கூப்பிடுறேன். ஆனா இனிமேலாவது என் மாதிரி பச்சை பிள்ளைங்க இப்படி சாகாம பாத்துக்கோங்க மாமா. என் குரல் அடங்கிடலாம், ஆனா என் ரத்தம் கேட்கிற கேள்வி அடங்காது மாமா. பிள்ளைங்களை காப்பாத்துங்க மாமா, பிள்ளைங்களை காப்பாத்துங்க மாமா, பிள்ளைங்களை காப்பாத்துங்க மாமா, பெண் குழந்தைகளை காப்பாத்துங்க மாமா.